வணக்கம். இது இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கன்னியா வெந்நீரூற்று விவகாரம் தொடர்பில் இணக்கப்பாட்டுக்கு மாற்றமாக செயல்பட்டால் நீதிமன்றம் செல்வோம். எம்.ஏ. சுமந்திரன். தையிட்டி விகாரை விவகாரம். யாழ் மாவட்ட செயலரை சந்தித்தார் நைனாதீவு விகாராதிபதி. வெனிசுவேலா மீதான அமெரிக்க தலையீடு ஜேவிபி கடும் கண்டனம். நோர்வே நாட்டுக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார். பயங்கரவாத தடை சட்டத்தின் மோசமான பல கூறுகள் புதிய வரவிலும் உள்ளன. வரவை உடன் வாபஸ் பெறுமாறு அரசாங்கத்திடம் சமூக ஊடக பிரகடனத்துக்கான கூட்டுணைவு வலியுறுத்தல். சோமரத்ன ராஜபக்சவை இவ்வார இறுதியில் சந்திக்கும் காணாமல் போனோர் பற்றிய அலுவலக அதிகாரிகள். புதிய கல்வி சீர்திருத்தம். அமைச்சர் விஜிதகேரத்தின் பரபரப்பான அறிவிப்பு. நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்ட ரணில் மீண்டும் நாடாளுமன்றம் வருவது நல்லது. தயாசிறி எம்பி தெரிவிப்பு. அம்பாறை தமிழருக்கு நிவாரணம் சீராக வழங்கப்படுதல் வேண்டும். கோடீஸ்வரன் எம்பி வலியுறுத்து. தொடர்வன விரிவான செய்திகள். கன்னியா வெந்நீரூற்று விவகார இணக்கப்பாட்டுக்கு மாற்றமாக செயற்பட்டால் நீதிமன்றம் செல்வோம் என ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். திருகோணமலை கன்னியாவுக்கு ஞாயிற்றுக்கிழமை விஜயம் செய்து அங்கு இடம்பெறும் நடவடிக்கைகள் தொடர்பில் பார்வையிட்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். திருகோணமலை கன்னியா வெந்நீரூற்றில் சில வருடங்களுக்கு முன்னதாக பிரச்சனைகள் இருந்தது அனைவருக்கும் தெரியும். அங்கிருந்த பிள்ளையார் கோயிலை மீளவும் புனரமைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுத்த போது அது தடுக்கப்பட்டதும் கோயில் இருந்த மேடையில் பௌத்த கொடி நாட்டப்பட்டு தொல்லியல் திணைக்களத்தினால் எவ்வித கட்டுமானமும் செய்ய முடியாது என்று சொல்லியும் விகாரை ஒன்றை கட்டுவதற்கான முயற்சி எடுக்கப்பட்டதும் ஒரு விடயம் 2019 இடம்பெற்றது. அந்த வேளையில் நாங்கள் திருகோணமலை மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அந்த நிலத்துக்கு சொந்தமான திருகோணமலையில் உள்ள இன்னொரு கோயில் உரிமையாளரான கோகிலராமி என்கின்ற அம்மையார் அவருக்கு நீதிமன்றில் நான் ஆஜராகி இடைக்கால தடையொன்றும் பெறப்பட்டிருந்தது. கட்டுமான பணிகளை நிறுத்தி வைப்பதற்காக இறுதியில் தொல்பொருள் திணைக்கள பணிப்பாளர் நாயகம் இது தொடர்பான சில நடவடிக்கைகளை நீதிமன்றத்துக்கு தெரியப்படுத்திய போது அதில் பண்டைய விகாரை இருந்ததாக அடையாளங்களை கண்டிருந்தார்கள். பிள்ளையார் கோவில் 180 வருடங்கள் இருந்ததாக ஆதாரங்கள் இருந்தது. ஆனால் 2000 ஆண்டுக்கு முன்னதாக விகாரை இருந்ததாகவும் நீதிமன்றத்தில் காண்பிக்கப்பட்டது. அந்த சூழ்நிலையில் ஒரு இணக்கப்பாடு எட்டப்பட்டது. பண்டைய விகாரை அங்கு இருந்திருந்தால் அதனை பேணி பாதுகாக்கும் பொறுப்பு தொல்லியல் திணைக்களத்துக்கு இருக்கின்றது. ஆனால் மீள கட்டுமானம் எதுவும் செய்ய முடியாது. ஆகவே பேணி பாதுகாக்கும் பொறுப்பை அவர்கள் செய்யலாம். அதே வேளையில் 180 வருடங்களாக பிள்ளையார் கோயில் அங்கு இருந்ததன் காரணமாக அந்த இடத்தில் இன்னொரு அளவீடு செய்யப்பட்டு இடம் அடையாளப்படுத்தப்பட்டு அதில் பிள்ளையார் கோயில் மீளவும் கட்டலாம் என நீதிமன்றத்தில் இணக்கப்பாட்டோடு குறித்த வழக்கு முடிவுறுத்தப்பட்டது. அந்த இணக்கப்பாட்டுக்கு மாறாக அந்த நடவடிக்கைக்கு முரணாக சில நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றன. குறித்த காணியின் உரிமையாளர் ரமணியம்மா இது தொடர்பில் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். குறித்த வழக்கில் 2வது பிரதிவாதியாக இருந்த அரசாங்க அதிபருக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார். நானும் இன்று காலை திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் குகதாசன் அவர்களுடன் சென்று அதனை பார்வையிட்டேன். அந்த மேட்டில், அதாவது பண்டைய விகாரை இருந்ததாக சொல்லப்படும் மேட்டினை பேணி பாதுகாப்பதற்கு மேலதிகமாக வேறு சில நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றது. ஆகவே இவ்விடயம் சம்பந்தமாக நீதிமன்றத்தின் இணக்கப்பாட்டுக்கு மாறாக தொல்பொருள் திணைக்கள அனுமதியோடு நடைபெறுவதன் காரணமாக நீதிமன்றத்துக்கு இதனை தெரியப்படுத்துவது என்று தீர்மானித்துள்ளோம். இந்த வழக்கில் பிரசன்னமாகிய சட்டத்தரணி பிரசாந்தனி உதயகுமாரும் இங்கு இருக்கின்றார். எனவே இணக்கப்பாட்டுக்கு மாறாக செயற்பட்டால் நீதிமன்றம் செல்வோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நைனாதீவு விகாராதிபதி நவதகல பதுமகீர்த்தி திஸ்ஸ இன்று ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாண மாவட்ட செயலர் மருதலிங்கம் பிரதீபனை மாவட்ட செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். இந்த சந்திப்பில் தையிட்டி விகாரை தொடர்பாக கலந்துரையாடப்பட்டதுடன் மாவட்ட செயலாளரால் எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் தொடர்பாக விகாராதிபதி கேட்டறிந்து கொண்டார். மேலும் விகாராதிபதி தமது பக்க நிலைப்பாடுகளையும் மாவட்ட செயலாளரிடம் தெரிவித்துள்ளார். தையிட்டி விகாரை தற்போது அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழவுள்ள விகாரைக்கு என
அடாத்தாக கையகப்படுத்தப்பட்டுள்ள காணிகள் தனியாருக்கு சொந்தமானவை எனவும் அவற்றில் தற்போது விகாரை அமைந்துள்ள சுமார் 1.2 ஏக்கர் காணியை தவிர ஏனைய காணிகளை காணி உரிமையாளர்களிடம் கையளிக்க வேண்டும் என்றும் தற்போதுள்ள தையிட்டி விகாரையை தன்னிடம் பொறுப்பளித்தால் விகாரை அமைந்து 1.2 ஏக்கர் காணிகளின் உரிமையாளர்களுக்கு தனது பொறுப்பின் கீழ் உள்ள திசை விகாரை காணியில் 1.2 ஏக்கர் காணியை மாற்றீடாக வழங்க தயார் என நயினாதீவு விகாராதிபதி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்து இருந்தமை குறிப்பிடத்தக்கது. வெனிசுவேலாவிற்கு எதிரான அமெரிக்காவின் இராணுவ தலையீட்டை கடுமையாக கண்டித்து வாஷிங்டன் இறையாண்மையை மீறுவதாக மக்கள் விடுதலை முன்னணி கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. இன்று ஞாயிற்றுக்கிழமை மக்கள் விடுதலை முன்னணி அறிக்கையொன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. சுதந்திரமான இறையாண்மையுள்ள நாடான வெனிசுவேலாவுக்குள் அத்துமீறி நுழைந்து அங்கு மக்கள் வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவியை கடத்தி சென்று அமெரிக்கா வெனிசுவேலாவுக்கு எதிராக மேற்கொண்ட இராணுவ ரீதியிலான ஆக்கிரமிப்பு தலையீட்டை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். உலகின் எந்தவொரு சுதந்திர இறையாண்மை உள்ள நாட்டைப் போலவே வெனிசுவேலாவிலும் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் மற்றும் ஆட்சியாளர்கள் யார் என்பதை தீர்மானிக்கும் இறைமை அதிகாரம் அந்த நாட்டு மக்களுக்கே உரியது. அதனை மீறுவதற்கு எந்தவொரு வல்லரசுக்கும் உரிமை இல்லை. நவீன சமூகம் அரச நிர்வாகமும் மிகவும் பண்பட்டதாக இருக்க வேண்டும் என்பது பொதுவான நம்பிக்கையாகும். ஜனநாயகம், மனித உரிமைகள், நாடுகளின் சுதந்திரம் மற்றும் உரிமை என்பன உலகமே ஏற்றுக்கொள்ளும் கோட்பாடுகளாகும். எந்த காரணத்துக்காகவும் அவற்றை மீறி நாடுகளுக்குள் இராணுவ தலையீடுகள் அல்லது ஆக்கிரமிப்புகளை மேற்கொள்வது நவீன நாகரிக உலகில் நியாயமானதல்ல. எனவே அமெரிக்கா வெனிசுவேலாவுக்கு எதிராக மேற்கொண்ட இந்த இராணுவ ஆக்கிரமிப்பை கண்டிக்கும் மக்கள் விடுதலை முன்னணியினரான நாம் வெனிசுவேலாவின் இறைமை மற்றும் சுதந்திரத்திற்காக குரல் கொடுக்கின்றோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பிரதிநிதிகள் குழுவினர் இவ்வாரம் முழுவதும் அங்கு பல்வேறு சந்திப்புகளில் ஈடுபட உள்ளனர். மேற்படி விஜயத்தில் பங்கேற்றுள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கட்சியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், உத்தியோகபூர்வ பேச்சாளர் சட்டத்தரணி சுகாஸ், கொள்கை பரப்பு செயலாளர் நானா காண்டிபன் உள்ளிட்ட குழுவினர் தமிழர்களுக்கு எதிரான கட்டமைப்பு சார் தொடர் இன வலிப்பை தடுப்பதற்கு தாயகமும் புலம்பெயர் தேசமும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி பல்வேறு சந்திப்புகளில் கலந்து கொள்ள உள்ளார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பான மேலதிக தகவல்களை பெறும் நோக்கில் பாடசாலை மாணவி கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியான மரண தண்டனை கைதி லான்ஸ்கோப்டல் சோமரத்ன ராஜபக்சவை காணாமல் போனோர் பற்றிய அலுவலக அதிகாரிகள் இவ்வார இறுதியில் சந்திக்க உள்ளனர். பாடசாலை மாணவி கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் நீதிமன்றத்தினால் பிரதான குற்றவாளியாக பெயரிடப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட லான்ஸ்கோப்டல் சோமரத்ன ராஜபக்ச அப்படுகொலை குறித்தும் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் குறித்தும் தன்னிடம் கூறிய விடயங்களை உள்ளடக்கியும் இவ்விவகாரம் தொடர்பில் மீண்டும் சுயாதீன விசாரணையை கோரியும் அவரது மனைவி SP விஜயவிக்ரம ஊடாக 9/7/2025 திகதியிடப்பட்ட கடிதம் ஒன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அனுப்பி வைத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து 1996ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இராணுவத்தினர் யாழ்ப்பாணத்தில் இழைத்த குற்றங்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்படல்கள், மனித புதைகுழிகள் மற்றும் அவற்றுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களின் பெயர் விவரங்கள் உள்ளிட்ட சகல உண்மைகளையும் வெளிப்படுத்துவதற்கு தயாராக இருப்பதாகவும் சோமரத்ன ராஜபக்ச அறிவித்திருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் ஏற்கனவே கடந்த ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி சோமரத்ன ராஜபக்சவை வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்று சந்தித்த காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் அதிகாரிகள் கடந்த நவம்பர் மாதம் 26ஆம் தேதி அல்லது 27ஆம் தேதி மீண்டும் அவரை சந்திப்பதற்கு சிறைச்சாலைகள் ஆணையாளரிடம் அனுமதி கோரியிருந்தனர். இருப்பினும் டெட்வா சூறாவளியை அடுத்து அந்த சந்திப்புக்கான அனுமதி வழங்கல் தாமதமடைந்த நிலையில் இந்த சந்திப்பு இவ்வாறு இறுதியில் நடைபெறவுள்ளது. நெருக்கடி நிலையில் இருந்து ரணில் விக்ரமசிங்கவே நாட்டை மீட்டெடுத்தார். எனவே அவர் மீண்டும் நாடாளுமன்றம் வருவது நாட்டுக்கு நல்லது. இவ்வாறு எதிரணி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: கடந்த கால அரசுகளை விமர்சித்து 76 வருட கால சாபம் என கூறியே தேசிய மக்கள் சக்தியினர் ஆட்சிக்கு வந்தனர். எனினும் NBP ஆட்சியில் புதிதாக ஏற்படுத்தப்பட்டுள்ள மாற்றம் என்ன? 76 வருட கால சிஸ்டம் முறையற்றது என விமர்சித்தவர்கள் அதைவிடவும் மோசமான சிஸ்டத்தை தற்போது செயற்படுத்தி வருகின்றனர். நாட்டில் கணக்காய்வாளர் கூட இல்லை. அதேவேளை நெருக்கடி நிலையிலிருந்து ரணில் விக்ரமசிங்கவே நாட்டை மீட்டெடுத்தார்.
எனவே அவர் மீண்டும் நாடாளுமன்றம் வருவது நாட்டுக்கு நல்லது. ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைவது ஜனநாயக அரசியலுக்கு சிறந்த விடயமாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இயற்கை அனர்த்தங்கள் ஜாதி மத பேதம் பார்த்து நிகழ்வதில்லை. அந்த அடிப்படையில் அண்மையிலே ஏற்பட்ட டித்வா பேரிடரால் அம்பாறை மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட தமிழ் பிரதேசங்களுக்கு அரச நிவாரணம் சீராக சென்றடையவில்லை என்று பல முறைப்பாடுகள் கிடைத்திருக்கின்றன. எனவே சம்பந்தப்பட்டவர்கள் அதில் கவனம் எடுக்க வேண்டும். இலங்கை தமிழரசு கட்சியின் அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கவி கோடீஸ்வரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அம்பாறை மாவட்டத்தில் குறித்த பேரிடருக்கு அடுத்த கால பகுதியில் மின்சாரமின்மையினால் உரிய அதிகாரிகள் முறையாக பாதிக்கப்பட்ட மக்களின் விவரங்களை உரிய வேளையில் சமர்ப்பிக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே அரசு அதிபர் மற்றும் அதனுடன் சம்பந்தப்பட்டவர்கள் இந்த பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்படுவதை உறுதிப்படுத்த வேண்டுமென்று கேட்டுக்கொள்கின்றேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடைச்சட்டம் நிராகரிக்கப்படுவதற்கு காரணமாக அமைந்த பல்வேறு அடிப்படை கூறுகள் அதற்கு பதிலீடாக புதிதாக வெளியிடப்பட்டுள்ள வரைவில் உள்வாங்கப்பட்டுள்ளன. ஜனநாயக கோட்பாடுகள் வலுவிழப்பதை புறந்தள்ளிவிட்டு தேசிய பாதுகாப்பை மாத்திரம் தனித்து முன்னிலைப்படுத்த முடியாது. எனவே இப்புதிய வரவை அரசாங்கம் உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என சமூக ஊடக பிரகடனத்துக்கான கூட்டிணைவு வலியுறுத்தியுள்ளது. தற்போது நடைமுறையில் உள்ள 1979 ஆண்டின் 48ஆம் இலக்க பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டம் எனும் புதிய சட்டத்தை கொண்டு வருவதற்கு அவசியமான நடவடிக்கைகள் அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்டிருக்கும் பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்ட வரைவானது தற்போது நடைமுறையில் இருக்கும் பயங்கரவாத தடை சட்டத்துடன் ஒப்பிடுகையில் அடையப்பட்டிருக்கும் மனித உரிமைகள் சார்ந்த பெருவெற்றி போல் காண்பிக்கப்படுகின்றது. அந்த பிம்பத்தின் விளைவாக நிர்வாக ரீதியான தடுத்து வைப்பு, இராணுவ அதிகாரங்கள், கருத்து வெளிப்பாடற்ற சுதந்திரம் சார்ந்த குற்றங்கள் என்பன உள்ளடங்களாக அவ்வரவில் உள்வாங்கப்பட்டுள்ள மிக மோசமான அடிப்படைகள் பற்றிய தெளிவற்ற தன்மை நிலவுகின்றது. பயங்கரவாத தடைச்சட்டம் நிராகரிக்கப்படுவதற்கு காரணமாக அமைந்த பல்வேறு அடிப்படை கூறுகள் இவ்வரவில் உள்வாங்கப்பட்டுள்ளன. ஜனநாயக கோட்பாடுகள் வலுவிழப்பதை புறந்தள்ளிவிட்டு தேசிய பாதுகாப்பை மாத்திரம் தனித்து முன்னிலைப்படுத்த முடியாது. எனவே இவ்வரவை உடன் வாபஸ் பெறுமாறும் சர்வதேச மனித உரிமைகள் நியமங்களுக்கு ஏற்புடையவாறு புதிய சட்டத்தை உருவாக்குவது குறித்து சகல தரப்பினருடனும் பரந்துபட்ட கலந்துரையாடல்களை முன்னெடுக்குமாறும் அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றோம் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் புதிய கல்வி சீர்திருத்த நடவடிக்கைகள் சில குழுக்கள், அரசியல் கட்சிகள் அரசியல் கோணங்களில் கருத்துக்களை முன்வைத்து இது பிரதமரின் தனிப்பட்ட சிந்தனைகளை கொண்டுள்ளதாக முன்னெடுக்கும் பிரச்சாரங்களை அரசாங்கம் என்ற வகையில் நாம் கண்டிக்கிறோம் என வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் விஜித கேரத் தெரிவித்துள்ளார். இன்று அரசு தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் இணைந்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதைக் கொண்டு பிரதமரை கேலிக்கும் அவமானப்படுத்தும் கருத்துக்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். புதிய கல்வி சீர்திருத்த அரசாங்கத்தின் கூட்டு முயற்சியாகும். அத்தோடு அரசாங்கத்தின் பொறுப்பாகும். நாட்டின் பிள்ளைகளின் எதிர்காலத்தை நோக்காக கொண்டு அரசாங்கம் முன்னெடுக்கும் கொள்கை ரீதியிலான திட்டமாகும். பிரதமரின் தனிப்பட்ட எவ்வித அழுத்தங்களும் இங்கில்லை. அது அரசின் கூட்டான பொறுப்பாகும். தேசிய கல்வி ஆணைக்குழுவின் கொள்கை மூலாதாரங்களை கொண்டு தேசிய கல்வி நிறுவனத்தினாலே கல்வி சீர்திருத்தங்கள் இயற்றப்பட்டு கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சினால் முன்னெடுக்கப்படுகின்றன. அது தொடர்பில் அவசரமாக நடவடிக்கை எடுக்கப்படும். மக்கள் நினைப்பது போல் எவ்வித தவறான செயற்பாடுகளுக்கும் அரசாங்கம் இடவளிக்காது என உறுதியளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். අපි කවුරුත් දන්නවා රටක අනාගත භෞතික අධ්‍යාත්මික සංවර්ධනයේ පදනම අධ්‍යාපනය. අධ්‍යාපනය තුළ ඇතිවෙන වෙනස්කම් මත තමයි රටේ අනාගත සංවර්ධනයේ තීරණය වෙන්නේ. ඇත්තම ගත්තොත් ඒක අනාගතයේ වෙනුවෙන් කරන ආයෝජනයක්. ඒ ආයෝජනය අනාගත සංවර්ධනය වෙනුවෙන් රජයක් විදිහට අපි සාමූහිකව කරනු ලබන තීන්දුවක් තීරණයක්. ඒ වගේම තමයි අධ්‍යාපනය නිරන්තරවම අලුත් වෙනවා, නවීකරණය වෙන්න ඕනි. නූතන ලෝකයට ගැලපෙන ආකාරයට අධ්‍යාපනයත් අලුත් විය යුතුයි. ඉතිහාසයේ ඉඳලා මේ දක්වා ආපු ගමන් මගේදී අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණයන් විවිධ අවස්ථාවල සිදු වෙලා තියෙනවා. ඒ ප්‍රතිසංස්කරණයන් තුලින් අලුත් ලෝකයට ගැලපෙන ආකාරයට නව අධ්‍යාපන ක්‍රමවේදයන් හඳුන්වා දීලා තියෙනවා. විශේෂයෙන්ම අපේ රජය බලයට පත් වෙනකොටත් අපි මේ රටේ ජනතාවට සහතික වුණා
මේ අධ්‍යාපනය නවීන ලෝකයට නවීන සමාජයට ගැලපෙන ආකාරයට සංස්කරණය කරනවායි කියන එක. ඒ මත පදනම්ව අපේ ප්‍රතිපත්තිවල මූලධර්මයන්ට පදනම්ව තමයි මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණයන් අපි ආරම්භ කරේ රජයක් විදිහට. ඒ ආරම්භ කිරීමේදී මූලික අරමුණු කීපයක් තිබුණා. ඉන් ප්‍රධාන එක තමයි මේ අධ්‍යාපනයේ තියෙන භෞතික සම්පත්වල විෂමතාවය තුරන් කිරීම. ඔබ දන්නවා අද අපේ රටේ ඈත පිරිසර දුෂ්කර ගම්මානවල පාසල්වල භෞතික සම්පත් නැහැ. ඒ භෞතික සම්පත් නැතිකම නිසාම හැකියාවන් තියෙන දරුවන්ට තමන්ගේ අධ්‍යාපන කුසලතාවයන් වර්ධනය කරගන්න අවස්ථා ලැබිලා නැහැ. ඒ වගේම නාගරික වුණත් බොහෝ පාසල් තියෙනවා භෞතික වශයෙන් අඩු සම්පත් තියෙන. ඒ නිසා අධ්‍යාපනයේ බරපතල සම්පත් බෙදී යාමේ විෂමතාවයක් තියෙනවා. මේ විෂමතාවය අවම කිරීම සඳහා යටිතල පහසුකම් සංවර්ධනය සහ පරිපාලන ප්‍රතිසංස්කරණ සඳහා වෙච්ච ක්‍රියාමාර්ගයක් ගත යුතුව තිබුණා. මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණවල ප්‍රධානතම මූලිකම අරමුණක් වෙනවා ඒක. ඒ වගේම අපේ රටේ අධ්‍යාපනයේ තුල විශේෂයෙන්ම ලදරු පාසල් අධ්‍යාපනය, පාසල් අධ්‍යාපනය, උසස් අධ්‍යාපනය, ඒ වගේම අධ්‍යාපන වේදීන්ගේ, ඒ වගේම ගුරුවරුන්ගේ, ආචාර්ය මහාචාර්යවරුන්ගේ විශ්වවිද්‍යාලවල බරපතල මානව සම්පත් හිඟයක් තියෙනවා. ඒ වගේම මේ මානව සම්පත නිසියාකාරව සමාකාරව මේ ආයතන තුල බෙදී ගිහිල්ලා නැහැ. ඒ නිසා මේ මානව සම්පත් සංවර්ධනය ඉලක්ක කරගත්ත ප්‍රතිසංස්කරණයක් අත්‍යවශ්‍යව තිබුණා. එයත් මෙහි ප්‍රධාන අරමුණක් වුණා. ඒ වගේම තමයි වෙනස් වෙන සමාජයට ගැලපෙන ආකාරයට අධ්‍යාපන විෂයමාලා සංවර්ධනය වෙන්න ඕනේ. මේ විෂයමාලා නූතන ලෝකයක් එක්ක ගැලපෙන විදිහට විශේෂයෙන්ම නව විෂයමාලාවන් හඳුන්වා දෙමින් අලුත් සමාජමය තත්ත්වයන්ට ගැලපෙන ආකාරයට අනාගතයට මුහුණ දෙන්න පුළුවන් ආකාරයේ විෂයමාලා සංවර්ධනයක් අත්‍යවශ්‍ය වෙලා තියෙනවා. ඒක ඉලක්ක කරගෙන තමයි මේ විෂයමාලා සංශෝධනයන් කරලා අලුත් විෂයමාලා හඳුන්වා දීලා නවීන ලෝකයට ගැලපෙන ආකාරයට විෂයමාලා සංවර්ධනය ඉලක්ක කරගත්ත ප්‍රතිසංස්කරණයන් අපි අරමුණු කරගෙන තිබුණා. ඒ වගේම මෙවැනි අධ්‍යාපන වෙනස්කමක් සිද්ධ වෙනකොට සමාජයේ දැනුවත්භාවය ඉතාම වැදගත් වෙනවා. දෙමව්පියන්, ගුරුවරුන්, ඒ වගේම රටේ පොදු මහ ජනතාව මේ නූතන සමාජයට ගැලපෙන ආකාරයේ අධ්‍යාපන වෙනස්කම් පිළිබඳ හොඳ පුළුල් මනා අවබෝධයක් ලබාගත යුතුව තියෙනවා. ඒ සඳහා වෙච්ච ක්‍රියාමාර්ගත් මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ යෝජනාවලිය තුල අන්තර්ගත වෙනවා. ඒ වගේම මේ සමස්ත අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ ක්‍රියාවලිය පිළිබඳ නිවැරදි ඇගයීමක් සහ තක්සේරු කිරීමක් මත මේ ක්‍රියාවලිය ඉදිරියට යාම සිද්ධ වෙනවා. මේ ආකාරයට මූලික පදනම් පහක් මත පදනම් වෙලා තමයි මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණයන් රජයක් විදිහට අපි හඳුන්වා දෙනු ලැබුවේ. ඇත්තටම ගත්තොත් නව රජයේ බලයට පත් වුණාට පස්සේ අපි මෙතෙක් අධ්‍යාපන ශාස්ත්‍රයේ විවිධාකාරයේ යෝජනා අදහස් ඉදිරිපත් වෙලා තිබුණා. මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණයන් පිළිබඳව ඒ සියල්ලත් පදනම් කරගෙන අපේ ප්‍රතිපත්තිමය කරුණුත් ඇතුළත් කරමින් විශේෂයෙන්ම වෘත්ති අධ්‍යාපනයේ වැනි දේවල් පදනම් කරගත්ත නව අධ්‍යාපන ක්‍රමවේදයක් හඳුන්වා දීමේ අවශ්‍යතාවය තිබුණා. අන්න ඒ සියල්ල පදනම් කරගෙන තමයි අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ යෝජනාවලිය පසුගිය වසරේ මුල ඉඳලා ආරම්භ කරේ. ආරම්භ කරලා එහි ප්‍රධාන ඉලක්කයක් විදිහට මේ 2026 හෙටින් ආරම්භ වෙන පාසල් පන්තිවාරවලදී පළවෙනි ශ්‍රේණිය සහ 6 වෙනි ශ්‍රේණිය සඳහා වෙච්ච අලුත් අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ මත පදනම් වෙච්ච අධ්‍යාපන ක්‍රමවේදයක් පාසල් වලට හඳුන්වා දෙන්න ආරම්භ කරන්න නියමිතව තිබුණා. ඒකත් එක්ක තමයි පළවෙනි වාරයේ තුල යම් කාලසටහනක් සහිතව මේ ක්‍රියාවලිය ඉදිරියට ගිහිල්ලා තිබුණේ. ඒ සඳහා පහුගිය කාලේ පුරාවටම ගුරුවරුන් සඳහා වෙච්ච වැඩමුළු පවත්වලා ඒ වගේම මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණයන් පිළිබඳ සමාජය දැනුවත් කිරීම ප්‍රමාණයක් කරලා පාර්ලිමේන්තුවේ පක්ෂ විපක්ෂ മന്ത്രിවරුන්
සඳහා මේ සඳහා අදහස් යෝජනා ඉදිරිපත් කරන්න ඉඩපස්ථා ලබා දීලා ඒ වගේම මේ රටේ ගෞරවනීය අපේ හාමුදුරන් වහන්සේලා ඇතුළු සියලුම ආගමික නායකයින් දැනුවත් කරලා එයාගේ අදහස් යෝජනාත් සැලකිල්ලට අරගනිමින් මේ රටේ සංස්කෘතියට මේ රටේ සමාජ පැවැත්මට ගැලපෙන ආකාරයට අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණයන් හඳුන්වා දීම තමයි අපේ රජයේ අරමුණ උනේ. අදත් ඒ අරමුණ මත තමයි අපි කටයුතු කරන්නේ. එහිදී විශේෂයෙන්ම ලදරු පාසල් අධ්‍යාපනය සඳහා වෙනම අලුත් ක්‍රමවේදයක් දැන් සකස් කරලා තියෙනවා. පාසල් අධ්‍යාපනය සඳහා දීර්ඝ කාලීන ඉලක්ක මත පදනම් වෙච්ච අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ යෝජනා ගණනාවක් සකස් කරලා තියෙනවා. ඒවා ක්‍රියාත්මක කිරීම සඳහා දිනවකවානු යොදාගෙන තියෙනවා. ඒ වගේම මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණයන් ඉගැන්වීම සඳහා වෙච්ච ගුරුවරුන්ව ඒ සඳහා පුහුණු කිරීම, ඒ අයට විෂයමාලා හඳුන්වා දීම විද්‍යාපීඨ මගින් පවා ක්‍රියාත්මක කරන වැඩපිළිවෙලක් අධ්‍යාපන අමාත්‍යාංශයෙන් ක්‍රියාත්මක වෙමින් තියෙනවා. ඉතින් ඇත්තටම ගත්තොත් පහුගිය කාලේ පුරාවටම මෙවැනි ව්‍යුහාත්මක අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණයක් සිද්ධ වෙලා නැහැ. සාමාන්‍යයෙන් පිළිගත් අධ්‍යාපන වේදීන්ගේ මතය තමයි අවම වසර 8කටවත් සැරයක් අධ්‍යාපනයේ ප්‍රතිසංස්කරණයට ලක් විය යුතුයි කියන එක. නමුත් මෑත ඉතිහාසය ගත්තොත් අපේ රටේ පහුගිය කාලේ පුරාවට ව්‍යුහාත්මක අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණයක් සිද්ධ වෙලා නැහැ. ඒ නිසා අපි මේ ක්‍රියාවලිය කඩිනම් කරලා සාමූහිකව ක්‍රියාත්මක කරන්න මේ රටේ ජනතාවගේ අපේක්ෂාව නිටු කරන්න, ඒ වගේම මේ රටේ දුවදරුවගේ අනාගතය වඩාත් ශක්තිමත් කිරීමේ පොදු අරමුණ වෙනුවෙන් තමයි අපි මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ හඳුන්වා දුන්නේ. ඒ සඳහා වෙච්ච විෂයමාලා සංශෝධනයන් සහ අනිකුත් යටිතල පහසුකම් සංවර්ධනයන් ආරම්භ කරේ. ඉතින් මේ ක්‍රියාවලිය ඉදිරියට යද්දී මේ ක්‍රියාවලිය ඊටම සද්මාවෙන් දරුවන්ගේ අනාගතය වඩාත් ශක්තිමත් සමෘද්ධිමත් අනාගතයක් බවට පත් කිරීම සඳහා තමයි මේ කටයුත්ත අපි ආරම්භ කරේ. ඒ ක්‍රියාවලියේදී සමහර ස්ථානවලදී යම් අඩුපාඩු රටේ විවිධ පාර්ශවයන් පෙන්වා දුන්නා. ඒ පෙන්වා දීපු කරුණුත් අපි සාකච්ඡාවට අරගෙන විශේෂයෙන්ම අධ්‍යාපන අමාත්‍යාංශය මගින් ඒවා වෙනස් කරලා නිවැරදි කරමින් ඉදිරියට ආපු ක්‍රියාවලියක් තමයි තිබුණේ. මේ ක්‍රියාවලියේදී බොහෝ ජනතාවගේ ගුරුවරුන්ගේ ප්‍රසාදයට මේ කරුණ ලක් වුණා. පාර්ලිමේන්තුවේත් විපක්ෂයේ බොහෝ මන්ත්‍රීවරු මුලින් හිටපු අදහස වැරදි අදහසක්. නමුත් මේ ක්‍රියාවලිය පිළිබඳ නිවැරදි දැනුවත්භාවය ලබා ගත්තට පස්සේ ඒ සියලු දෙනාගේම යෝජනා වුණේ වහාම මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණයන් ක්‍රියාවට නගන්න විපක්ෂයේත් සියලුම දෙනාගේ සහයෝගය තියෙනවා කියන එක. ඒ නිසා අපි ඇත්තටම ගත්තොත් රටක් විදිහට ඒ සියලු දෙනාගේ අදහස් යෝජනා සැලකිලිට ගනිමින් දරුවන්ගේ අනාගතය ශක්තිමත් කිරීම වෙනුවෙන් තමයි මේ කටයුත්ත ආරම්භ කරේ. එතෙන්දී සමහර දේශපාලන වශයෙන් විවිධ අරමුණු තියෙන පුංචි කණ්ඩායම් මෙය හුදෙක් අග්‍රාමාත්‍යතුමියගේ පෞද්ගලික උවමනාවක් සහ අග්‍රාමාත්‍යතුමිය උපහාසයට අපහාසයට ලක් කරන කාරණාවක් බවට පත් කරගෙන තිබුණා. ඒක සම්පූර්ණයෙන්ම අපි ප්‍රතික්ෂේප කරනවා. මේක රජයේ සාමූහික උත්සාහයක්, සාමූහික වගකීමක්. රටේ දරුවන්ගේ අනාගතය වෙනුවෙන් අපි ගන්න රජයේ ප්‍රතිපත්තිම ස්ථාවරය. ඒ නිසා යම් අය තම තමන්ගේ පටු ඌමනාවන් දේශපාලන හා වෙනත් පටු ඌමනාවන් ඉටු කර ගැනීම සඳහා ගරු අග්‍රාමාත්‍යතුමිය ඉලක්ක කරලා කරන විවේචනයන් අපි සම්පූර්ණයෙන්ම බැහැර කරනවා. එහෙම කිසිදු එකක් මෙතන නැහැ. මෙතන තියෙන සාමූහික රජයේ ප්‍රතිපත්තිය මත ක්‍රියාත්මක වීමක්. ජාතික අධ්‍යාපන කොමිසමේ ප්‍රතිපත්තිමය මූලධර්මයන් මත පදනම්ව තමයි ජාතික අධ්‍යාපන ආයතනය මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණයන් සකස් කරනු ලැබුවේ. ඒ අධ්‍යාපන අමාත්‍යාංශය මගින් තමයි මේ සියල්ල සිදු කරනු ලැබුවේ. මේ ක්‍රියාත්මක කිරීම අපි කාගෙත් වගකීම වෙලා තියෙනවා. දෙතෙන්දී ඉතා පැහැදිලිව අපි දැකපු දෙයක් තමයි මේ ක්‍රියාවලියේදී යම් තැනක අඩුවක් සිද්ධ වුණා. විශේෂයෙන්ම 6 වෙනි ශ්‍රේණියේ විෂයමාලාවට අදාළ මොඩියුලේදී බරපතල වැරද්දක් ඇතුළත් වෙලා තියෙනවා. ඒ වැරද්ද ඉතා පැහැදිලිව අධ්‍යාපන අමාත්‍යාංශය දැන් නිරීක්ෂණය කළා තියෙනවා. ඒක හඳුනාගත්තට පස්සේ හඳුනාගත්ත විගසම ගරු අගමැතිතුමියගේ උපදෙස් මත ලේකම්තුමා මගින්
වහාම අභ්‍යන්තර දත්ත තොරතුරු ලබා ගැනීම සඳහා වෙච්ච කමිටුවක් පත් කරා. ෆැක්ස් කමිටියක් ෆයින්ඩින් කමිටි එකක් පත් කරා. ඒ කමිටියේ වාර්තාව දැන් ලැබිලා තියෙනවා. ඒ කමිටියේ වාර්තාව මත පදනම්ව ඒ අදාළ වැරද්ද සිද්ධ වෙච්ච අයට නීත්‍යානුකූල ක්‍රියාමාර්ග ගන්න ඉදිරි කටයුතු සිද්ධ වෙනවා. ඒ නිසා මේ කිසිසේත්ම 6 වෙනි ශ්‍රේණියේ ඒ මොඩියුලේට ඇතුළත් විය යුතු නැති දෙයක්. ඒ නිසා ඒක ඉවත් කරන්න අධ්‍යාපන අමාත්‍යාංශය අනිවාර්යයෙන්ම තීරණය කරනවා. ඒ වගේම මේ ප්‍රතිසංස්කරණයන් වඩාත් සාධනීය විදිහට ඉදිරියට ගෙනියන්න අධ්‍යාපන අමාත්‍යාංශයේ කඩිනමින් ඉදිරි ක්‍රියාමාර්ග ගන්නවා. මේ රටේ දෙමව්පියන්ට අපි තාම වගකීමෙන් කියනවා කිසිදු ආකාරයක මේ දුර්මතයන් සහ විවිධ අය මතු කරන දේවල් මේ ප්‍රතිසංස්කරණ තුළට ඇතුළත් කරලා වැරදි අධ්‍යාපන ක්‍රමයක් ක්‍රියාවට නගන්න අපි කිසිසේත් ඉඩ තියන්නේ නැහැ. ඊටාම නිවැරදිව යම්කිසි අඩුපාඩුවක් සිද්ධ වුණා නම් ඒ අඩුපාඩුව නිවැරදි කරලා මෙය වඩාත් සාධනීය මට්ටමින් දරුවන්ට ලබා දෙන්න අපි මැදිහත් වෙනවා. රජයක් විදිහට සාමූහිකව අපි වගකීම ගන්නවා. ඒ වගේම මෙහිදී දැනට ඇති වෙලා තියෙන ඇතුවෙච්ච විශේෂයෙන්ම 6 වෙනි ශ්‍රේණියේ මොඩුලේ පිළිබඳව ඇතිවෙච්ච ඒ වැරද්ද නිවැරදි කරන්න දැන්ටමත් ක්‍රියාමාර්ග ගන්න තියෙනවා. ලේකම්තුමා ඒ කමිටුව පත් කරා විතරක් නෙමෙයි අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට විධිමත් පරීක්ෂණයක් කරන්න. මේක සිද්ධ වුණේ කොහොමද? සිද්ධ කරේ මොන අරමුණෙන්ද කියන එක හොයා බලන්නත් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට පැමිණිල්ලක් ඔබ කළා තියෙනවා. ඒ පරීක්ෂණය නිවැරදිව සිද්ධ වෙමින් යනවා. ඒක අපිට දැක බලා ගන්න පුළුවන්. කවුද මේක කරේ? මොන අරමුණෙන්ද කරේ? කවුද කරේ කියන එක හොයාගන්න පහසුයි. මොන අරමුණෙන්ද කරේ? කොහොමද මේක සිද්ධ කරන්නේ? ඇයි මේක කරේ කියන එකත් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවෙන් හොයාගෙන ඒ පරීක්ෂණ වාර්තාවත් එක්ක ඒ අදාළ නීතිමය ක්‍රියාමාර්ග ගන්නවා. ඒ වගේම අමාත්‍යාංශයේ විදිහට අමාත්‍යාංශයේ පැත්තෙන් ගත යුතු අභ්‍යන්තර විනය ක්‍රියාමාර්ගත් අනිවාර්යයෙන්ම ගන්නවා. අර ෆැක්ස් ෆයින්ඩින් කමිටි වාර්තාව මත පදනම්ව ඒ විනය ක්‍රියාමාර්ගත් ඉදිරියට ගන්නවා. ඒක අරගෙන අපි මේ කොහොමත් මේ වෙච්ච වැරද්ද කිසිසේත් මේ මොඩියුලට නැවත ඇතුළත් කරන්නේ නැහැ. ඒක ඉවත් කරනවා. ඒක ඉවත් කරලා නිවැරදි විදිහට 6 ශ්‍රේණියේ දරුවන්ට ඒ මොඩියුලේ ලබා දෙනවා. ඒ අනුව ප්‍රතිසංස්කරණ ක්‍රියාත්මක කරනවා. ඒ නිසා කිසිදු ආකාරයක සැකයක්, අවිශ්වාසයක්, අවිනිශ්චිතතාවයක් ඇති කරගත යුතු නැහැ. වැරද්දක් වුණා. ඒක පැහැදිලි. ඒ වැරද්ද සිද්ධ වුණේ කවුද, මොන උමනාවෙන්ද කියන එක හොයා බලලා ඒකට අවශ්‍ය නීති ක්‍රියාමාර්ග අනිවාර්යෙන් ගන්නවා. ඒ අරගෙන ඒක වහාම ඉවත් කරලා අපි මේ 6 වෙනි ශ්‍රේණියේ මොඩියුලය නිවැරදි ආකාරයට දරුවන්ට ලබා දෙනවා. ඒ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ පළවෙනි වාරයේ තුල ක්‍රියාත්මක කරන්න මැදිහත් වෙනවා. ඒ වගේම තමයි පළවෙනි ශ්‍රේණිය සහ 6 වෙනි ශ්‍රේණියෙන් පටන් ගන්න මේ ප්‍රතිසංස්කරණයන් ඉදිරි වසරවලදී අනිකුත් ශ්‍රේණි සඳහා ආරම්භ වෙලා වසර කිහිපයක් යනකොට අපේ රටේ මේ ජාතික අධ්‍යාපන ශාස්ත්‍රයේ තුල ලදරු පාසල දරුවාගේ ඉඳලා උසස් අධ්‍යාපනයේ සඳහා දක්වා වෙච්ච සියලු ශාස්ත්‍රයන් වල නවීකරණයක් සහිතව අපි මේ ප්‍රතිසංස්කරණය සිදු කරනවා. මේ සිදු කිරීමේ අරමුණ තමයි වඩාත් ශක්තිමත් නූතන ලෝකයට ගැලපෙන, නූතන සමාජයට ගැලපෙන නවීකරණය වෙච්ච අධ්‍යාපන ක්‍රමවේදයක් විශේෂයෙන්ම පොත් පාඩම් කරලා එහෙම නැත්නම් අර විභාග කේන්ද්‍රීය අධ්‍යාපන ක්‍රමයේ වෙනුවට තර්කානුකූලව බුද්ධිමය ආකාරයට අධ්‍යාපනය හදාරන්න පුළුවන් නව අධ්‍යාපන ක්‍රමවේදයක් හඳුන්වා දීම තමයි මෙහි ප්‍රධාන අරමුණ. අන්න ඒ අරමුණ වෙනුවෙන් රජයක් විදියට මේ ක්‍රියාවට නගන්න අපි ගත යුතු සීල ක්‍රියාමාර්ග ගන්න බව විශේෂයෙන්ම මේ රටේ දෙමව්පියන්ටත් දූ දරුවන්ටත් අපි දැනුම් දෙනවා. ඒක තමයි රජයේ වගකීම, ජනතාවට වඩාත් නිවැරදි අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණයක් හඳුන්වා දීම. ඒ වගකීම ඉටු කිරීම අපි බැඳී ඉන්නවා කියන එක අපි සහතික